ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இது என் சமையல். இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம வீட்டில் வந்து டிஷ்வாஷர் வாங்கியிருக்கேன் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அது வந்து எப்படி வேலை செய்யும், அதில் எப்படி பாத்திரத்தெல்லாம் போடணும் அப்படிங்கிற வீடியோ தான் நான் இப்போ போட போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிஷ்வாஷரில் அடிப்பகுதியில் இந்த மாதிரி ஒரு மூடி மாதிரி ஒரு பகுதி கொடுத்துருப்பாங்க. இதை ஓப்பன் பண்ணலாம். இதுக்குள்ளே வந்து அவங்க வந்து 1 கிலோ சால்ட்டு 1 கிலோ கிட்ட இருக்கும். அந்த சால்ட்டு வந்து ஒன்று கொடுக்காங்க. இந்த சால்ட்டு வந்து இதுக்குள்ளே போட்டு வைக்கணும். ஆல்ரெடி நான் போட்டு அது கொஞ்சம் தண்ணியாக லிக்யூடாக இருக்குது. இது எதுக்கு போடுதோம் அப்படின்னா, இந்த உப்பு தண்ணிலாம் நம்ம யூஸ் பண்ணும்போது நார்மலாக நம்ம உப்பு தண்ணி வச்சு பாத்திரம் விளக்கும்போது திட்டு திட்டாக விழும்ல, இந்த மாதிரி இந்த சால்ட்டு போடும்போது அந்த திட்டுலாம் வராது. அதுக்காக வந்து இந்த சால்ட்டு. அப்புறம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபில்டர் மாதிரி ஒன்று இருக்குது. இது வந்து நம்ம தெரியாமல் ஒரு வேளை அதில் இந்த கறிவேப்பிலை, தக்காளி இந்த சாப்பிடும்போது தட்டில் ஏதாவது இருந்தது அப்படின்னா இது உள்ளே போய் சேர்ந்துக்கிடும். நம்ம வந்து இந்த ஃபில்டரை தனியாக எடுத்து க்ளீன் பண்ணி 2வது நம்ம மாட்டிக்கலாம். ஆனால் மோஸ்ட்லி வந்து நம்ம எந்த கறிவேப்பிலையும் எதுவுமே இல்லாமல் லைட்டாக பைப்பில் வாஷ் பண்ணி நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வராது. ஏன்னா அப்படியே இருந்தது நம்ம கவனிக்கலைன்னா ஸ்மெல் அடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தண்ணியை போட்டுட்டு கடமுடான்லாம் எதுவுமே அடிக்காது. அதாவது தண்ணியை பீச்சி அடித்து அந்த பாத்திரத்தை விளக்குமே தவிர பாத்திரம்லாம் ஒன்று கூட ஷேக் ஆகாமல் அப்படியே இருக்கும். நாலா பக்கத்தில் இருந்து தண்ணி வந்து அது வந்து உங்களுக்கு பீச்சி அடித்து தான் அந்த இது உங்களுக்கு வந்து விளக்கும். இதுக்கு என்னென்னா அந்த ஃபேன் தான் ஹெல்ப் பண்ணும். அதாவது அந்த தண்ணி அங்கங்கேருந்து வரும்போது இந்த ஃபேன் இப்படி சுற்றும் போது அந்த தண்ணி நாலா பக்கமும் எல்லா இடமும் போய் அந்த பாத்திரத்தில் உள்ள அழுக்கெல்லாம் எடுத்துரும். அது இதேமாதிரி 2 ஃபேன் இருக்கும். நான் பாருங்கள், மேலே ஒன்று இருக்கும், கீழே ஒன்று இருக்கும். இந்த 2 ஃபேனும் அடிக்கும்போது தான் இது வந்து மேலே அந்த ஸ்பூனு இந்த மாதிரி பவுல்லாம் போடும்போது அதுக்கு மேலே உள்ள இதுக்கு அந்த தண்ணியை ஃபோர்ஸாக தள்ளி விடும். கீழே உள்ளது வந்து அடியில் நம்ம பெரிய பெரிய பாத்திரம் வச்சுருப்போம்ல, அதுக்கு வந்து தள்ளி விடும். இவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து இதை ஃபஸ்ட்டு நம்ம மூடிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பாத்திரம் வந்து நான் எடுத்து இதில் உள்ள எப்படிலாம் போடணும் அப்படிங்கிறத நான் வந்து காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாத்திரம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம நார்மலாக வந்து ரொம்ப சாதம் அதோடிலாம் போட மாட்டோம். ஏன்னா சாதத்தெல்லாம் நம்ம எடுத்து குப்பையில் போட்டுட்டு தான் வச்சுருப்போம். ஆனால் என்ன அப்படின்னா அந்த எண்ணெய் பிசுப்பு, ஒரு மாதிரி அழுக்கு அந்த மாதிரி இருக்கும்ல. என்ன பாருங்கள், இது பின்னாடிலாம் எண்ணெயாக இருக்குது. இந்த மாதிரி அழுக்காக இருக்கிற பாத்திரத்தெல்லாம், அதாவது நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இது கிட்டத்தட்ட 5 டைம் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப இப்போ நான் நேற்று வந்து கோயிலுக்கு கிளம்பணும், மருதமலைக்கு கிளம்பணும். அதனால் எனக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமே போகணுமே அப்படிங்கிறதால நான் நேற்று போட்டேன். அதாவது இப்போவுமே இது வாங்கி 5 டைம் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெகுலராக நம்ம வந்து யூஸ் பண்ணது இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு சர்ஃபு மாதிரி ஒன்று கொடுப்பாங்க, அவங்களே கொடுப்பாங்க. அந்த சர்ஃபு போடணும். இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு லிக்யூடு மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அந்த லிக்யூடை இதில் ஊற்றணும். இதில் ஊற்றுன பிறகு என்ன அப்படின்னா, நம்ம மூடிட்டோம், ஒரு குறிப்பிட்ட அளவு ஊற்றிட்டு மூடி வச்சுட்டோன்னா அது ஒருவேளை காலி ஆகிட்டுனா அதில் வந்து சிம்பிள் காமிக்கும். நீங்கள் வந்து அந்த லிக்யூடு ஊற்றுங்க அப்படின்னு மாதிரி காமிக்கும். இது இந்த லிக்யூடு தான் நம்ம இது வாங்கியிருக்கேன். நான் இது வரைக்கும் இன்னும் யூஸ் பண்ணல இது. ஆனால் சாம்பிளுக்காக ஒரு பேக்கெட், ஒரு டப்பா கொடுத்துருந்தாங்க. அதை தான் முதல்ல யூஸ் பண்ணியிருக்கேன். இது தேவைன்னா அதிலே அந்த சிம்பிள் காமிக்கும், இது போடணும், சர்ப்பு போடணும், இந்த மாதிரி லிக்யூடு ஊற்றணுங்கிற மாதிரி முன்னாடியே சிம்பிள் உங்களுக்கு வரும். நான் இப்போ இதில் கொஞ்சம் மட்டும் நான் ஊற்றுறேன். ஆல்ரெடி நான் ஊற்றியிருக்கேங்கிறதால இதில் வந்து கம்மியாக நான் ஊற்றிக்கிடுதேன். இப்போது இதை வந்து இப்படி மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் பண்ணால் அது மூடிடும். அப்புறம் இதில் வந்து சர்ஃபு மாதிரி ஒன்று இருக்குது. அந்த பவுடரை வந்து நம்ம வந்து இதிலே அந்த பாஷ் கம்பெனிலே வந்து நம்ம வாங்கணும். இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம இதில் போட்டுக்கிடலாம். இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நார்மலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது டிஷ்வாஷர் வந்து ரொம்ப செலவு வைக்கும் அப்படி. அதாவது நம்ம யூஸ் பண்ணதை பொறுத்து தான். அந்த பொடியெலாம் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட எனக்கு இது வந்து 3 மாதத்துக்கு மேலே இது வந்து எனக்கு வந்து காணும். ஏன்னா நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணால் கண்டிப்பாக செலவாகும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி எப்போமாதும் ரொம்ப நம்ம ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருக்க டைமு, நம்மளுக்கு ஏதாவது வெளியே போகிறோம், அவசரமாக வெளியே போக வேண்டி இருக்கிறது, அப்படி அந்த மாதிரி டைமில் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பலாம் செலவு ஆகாது இது. அப்புறம் இன்னும் கரண்ட்டு பில் வந்து ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, எவ்வளோ கரண்ட்டு பில் ஆகுது அப்படின்னு. ஏன்னா நான் இப்போ தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்த மாதம் தான் எனக்கு கரண்ட்டு பில் எவ்வளோ வருது அப்படிங்கிறத நான் வந்து நோட் பண்ண முடியும். அதனால் எனக்கு தெரில. நான் மொத்தமே 5 டைம் தான் நேற்றோடு சேர்த்து 5 டைம் தான் நான் போட்டு விட்டுருக்கேன். மீதி நாள்லாம் நானே வந்து ஃப்ரீயாக தான் இருப்பேன். அந்த டைம் நான் விளக்கிடுவேன். இப்போ அதில் அந்த சர்ப்பை போட்டு அப்படி மூடி வச்சிடணும். இதிலலாம் வந்து இந்த ஸ்பூன், அப்புறம் இந்த பெரிய பெரிய கரண்டிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஐட்டங்கள் போடுறதுக்கு. இது கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சின்ன சின்ன அந்த டம்ளரு, கப்பு,
பவுலு அந்த மாதிரி போடலாம். இதில் வந்து பெரிய பெரிய ஐட்டங்கள் போடுறதுக்கு லாஸ்ட்டில் உள்ளது. இது உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபேன் வந்து நம்ம வந்து இப்படி சுற்றணும். நம்ம பாத்திரம் வைக்கும்போது அந்த ஃபேன் வந்து அந்த பாத்திரத்தில் வந்து தட்டக்கூடாது. ஏன்னா அப்படி தட்டிச்சுன்னா அது சுற்றும் போது கண்டிப்பாக உடஞ்சிரும். நம்ம பாத்திரத்தை வச்சுட்டு இப்படி சுற்றி விட்டு பார்க்கணும். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு இது காமிக்கணுங்கிறதுக்காக நான் சுற்றி விடுறேன். இந்த ஃபேன் தான் அப்படி ஃபோர்ஸாக சுற்றும் போது அந்த தண்ணி ஒவ்வொரு சைடில் இருந்து வருது இல்லை, அந்த தண்ணியை வந்து சுற்றி சுற்றி எல்லா பக்கத்துலேயும் வந்து பாத்திரத்தில் அடித்து விடும். இப்போ வந்து இதில் வந்து நார்மலாக அலுமினிய பாத்திரம் எதுவும் வைக்கக்கூடாதும்பாங்க. நான் வந்து குக்கர்லாம் வைப்பேன். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும், லைட்டாக அந்த ஒரு மாதிரி டார்க்காக இருந்த மாதிரி இருக்கும். நான் எல்லாத்தையும் தூக்கி வச்சுருவேன். நான் அலுமினியமும் வந்து என்ன அப்படின்னா கொஞ்சம் கலர் வந்து கொஞ்சம் டல்லான மாதிரி இருக்கும், வைக்கக்கூடாதும்பாங்க. நான் ஓரளவு எப்போமாவது ஒரு நேரம் தானே போடுது, நான் போட்டு விட்டுவேன். பாருங்கள், இது மேலெலாம் அந்த பாத்திரத்தில் மஞ்சள் கலரில் அழுக்கு அவ்வளோ இருக்குது. அப்படியே போடலாம். ஏன்னா பைப்பில் வந்து நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் உள்ள கறிவேப்பிலை எதுவும் இல்லாத மாதிரி மட்டும் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் இதில் வந்து என்ன அப்படின்னா பிளேட்லாம் வைக்கலாம். சைட்லலாம் ஓரத்துலலாம் பிளேட்டு வைக்கிது. நம்ம வீட்டில் பிளேட்டு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், எங்கள் வீட்டு பிளேட்டு. அதனால் இதில் வைக்கும்போது என்ன ஆகுனா மேலே உள்ள இதில் கூட போய் தட்டுற மாதிரி இருக்கும், ரொம்ப சரிச்சு வச்ச மாதிரி இருக்கும். அதனால் நான் மோஸ்ட்லி பிளேட் வந்து சின்ன சின்ன பிளேட் இருந்ததுன்னா உள்ளே வைப்பேன். பெரிய பிளேட்லாம் நான் வைக்க மாட்டேன். அந்த ஓரத்தில் நிறைய வைக்கலாம். சின்ன சின்ன இந்த கண்ணாடி பிளேட்லாம் வச்சுருப்போம்ல நம்ம, அந்த மாதிரி பீங்கான் பிளேட்லாம் இருந்துச்சுன்னா நிறைய வைக்கலாம் உங்களுக்கு. நம்ம வீட்டில் வந்து பீங்கான் பிளேட் வந்து இந்த 1 2 இந்த டிஸ்பிளேக்காக மட்டும் தான் யூஸ் பண்ணுறது. அது நம்மளே கையில் வச்சு கலத்திடுவோம். அப்புறம் இந்த மாதிரி இந்த கொஞ்சம் டார்க்கு ஆஷ் கலரில் இருக்குல்ல, இந்த இதை மட்டும் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்புறம் அப்படியே க்ளோஸ் பண்ணி அது படுக்கிற மாதிரி இருந்துக்கணும். அந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கிற அந்த லைட்டு அந்த டார்க் ஆஷ் கலரில் இருக்கிறத மட்டும்தான் நம்ம வந்து ரிமூவ் பண்ண முடியும். மற்ற கம்பி மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் ரிமூவ் பண்ண முடியாது. அதில் கீழேயும் அப்படி ஒரு சில ஐட்டம் மட்டும் அப்படி கொடுத்துருப்பாங்கன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அதை இப்படி ஓப்பன் பண்ணலாம், அதுக்கப்புறம் அப்படி மடக்கி வச்சுக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. மற்ற ஐட்டம் அந்த மாதிரி இருக்குல்ல லைட் ஆஷ் கலரில், அது ஐட்டத்தெல்லாம் நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, அப்படியே தான் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டம்ளரு, செம்பு, இந்த மாதிரி பாத்திரம் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து உள்ளே வச்சுக்கலாம். இதெல்லாம் அப்படியே தூக்கி அந்த பாத்திரம் விளக்குற இடத்துலேருந்து எடுத்து கொண்டுட்டு வந்து தான் நான் விளக்க வச்சுருக்கேன். இது நம்மளுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது ரொம்ப ஒரு மாதிரி வேலையாக இருக்கிற நேரம் நம்மளுக்கு வந்து இது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சின்ன சின்ன ஐட்டத்தை எல்லாம், ஏன்னா நார்மலாக எனக்கெலாம் வந்து பெரிய பாத்திரம் விளக்குறதுலாம், எனக்கு நார்மலாக பாத்திரம் விளக்குறதுனா ரொம்ப பிடிக்கும். இப்போ டைம் கிடைக்காது, அவ்வளோதான், கிடைக்காதுங்கிறதால என்னால் முடியல. ஆனால் சின்ன சின்ன பாத்திரம், அந்த சின்ன சின்ன ஸ்பூனு, கரண்டி இதெல்லாம் விளக்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். அதுதான் பெருசாக இருந்த மாதிரி இருக்கும். பெரிய பெரிய பாத்திரம் நம்மளுக்கு பெரிய விஷயமா இருக்காது. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன இப்போ இந்த குழந்தைங்களுக்குள்ள டிஃபன் பாக்ஸு, இந்த மாதிரி டம்ளாரு, ஸ்பூனு எல்லாமே வந்து நல்லா எவ்வளோ வேணாலும் வச்சு அடுக்கி வச்சிடலாம். இதில் இன்னொன்று என்னென்னா, ஒரே ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, இந்த மேலே வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சிருப்பேன், இந்த ஸ்பூன்லாம் போடுறோம் அப்படிங்கிறேன்ல, இந்த இடத்துல என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த கீழே நான் இப்போ அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன்ல, இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கும்போது நிறைய நம்ம ஃபில் பண்ணி வச்சு, அதாவது நார்மலாக வந்து இந்த டிஷ்வாஷர் யூஸ் பண்ணும்போது நிறைய பாத்திரங்களை இருந்ததுன்னா மட்டும்தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணணும். கொஞ்சோண்டு பாத்திரம்னா நம்மளுக்கு அது வேஸ்ட்டு. ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் அளவுக்கு இது வந்து க்ளீன் பண்ணும். அப்போ நம்மளுக்கு அது தண்ணியும் வேஸ்ட்டு, கரண்ட்டும் வேஸ்ட்டு. அப்போ நிறைய போடணும். ஆனால் இந்த மாதிரி இந்த செகண்ட் ட்ராயரில் வந்து நம்ம நிறைய போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த தண்ணி கீழே தான் 2 ஃபேனுமே, இந்த கீழே உள்ள அந்த செகண்ட் ட்ராயருக்கும் அந்த அடியில் உள்ள ட்ராயருக்கும் இடையில தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஃபேன் இருக்குது. இதுக்கு மேலே ஒரு ஃபேனு, என்ன பார்த்தீங்கன்னா கீழே உள்ள ட்ராயருக்கு மேலே ஒரு ஃபேன் இருக்கும், அதுக்கு அடியில் ஒரு ஃபேன் இருக்குது. இது என்னென்னா, தண்ணி ஊற்றும் போது நல்லா ஃபோர்ஸாக தண்ணி ஊற்றும் போது இந்த 2 இதுவுமே நல்லா க்ளீன் ஆகிடுது. இந்த மேலே உள்ள அந்த ஸ்பூனு, கரண்டிலாம் வச்சுருக்கோம்ல, அந்த இதுக்கு கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் போகுதுங்க. அது சம்டைம் வந்து கொஞ்சம் அந்த ஸ்பூனு, கரண்டியில் சில நேரம் வந்து கொஞ்சம் விளக்குறது கம்மியாக தான் இருக்குது. சில நேரம் அந்த அழுக்கு இருந்ததுன்னா கொஞ்சம் இருக்குது. ஏன்னா அதை நம்ம கரெக்டாக சொல்லணும். என்ன காரணம்னா, அந்த 2வது ட்ராயரில் நம்ம நிறைய பாத்திரத்தை அப்படி நிறச்சி போட்டுட்டோன்னா, அந்த தண்ணி வந்து அந்த 2வது ட்ராயருக்கு அடியிலையும் அதுக்கு கீழே லாஸ்ட்லேயும் தான் அந்த ஃபேன் வச்சுருக்காங்க. அது அதில் மட்டும் சுற்றும் போது இந்த 2 ட்ராயரும் நல்லா க்ளீன் ஆகிடுது. மேலே உள்ள ஸ்பூனுக்கு வந்து தண்ணி அதிகம் போகுது கிடையாது. ஏன்னா இதெல்லாம் அடைச்சிக்கிடுது இல்லை இந்த பொருள்லாம். அதனால் சில நேரம் 1 2 ஸ்பூனு, கரண்டி வந்து க்ளீனாக வந்து அது விளக்க மாட்டுக்கு. நான் அதை நோட் பண்ணேன். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த 2வது ட்ராயரில் வந்து கொஞ்சம் கம்மியாகவே வைப்பேன்.
நிறைய அடுக்கி வைக்க மாட்டேன். ஏன்னா அப்போ தான் அந்த கேப்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த இடையில அந்த பாத்திரங்களுக்கு ஊடையில் உள்ள அந்த கேப்பில் இருந்து தண்ணி வந்து போய் ஃபோர்ஸாக போய் நம்மளுக்கு வந்து அந்த ஸ்பூனை வந்து நல்லா க்ளீன் பண்ணிடும். இப்போ பாருங்கள், இதில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து பிளேட்டும் வந்து அடுக்கி வச்சுக்கலாம். ஒரு 2 பிளேட்டோ 3 பிளேட்டோ தான் இருந்தது, அதை அடுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சைடில் வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து பீங்கான் பிளேட் இருந்துச்சுன்னா நீங்கள் வரிசையாக நீட்டாக அடுக்கி வச்சுக்கலாம். மோஸ்ட்லி நிறைய பேர் பீங்கான் பிளேட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க வீட்டில். நாங்கள் வந்து சில்வர் தட்டு, பெரிய பெரிய தட்டு, அதெல்லாம் உள்ளே வச்சா மேலே அந்த ஃபேனெல்லாம் தட்டிடும். அதனால் நான் மோஸ்ட்லி அதெல்லாம் கையிலே விளக்கிடுவேன். அதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இது எல்லாமே வச்சாச்சு. நம்ம உள்ள இதை க்ளோஸ் பண்ணிடலாம். எவ்வளோக்கு அளவு உள்ளே வைக்க முடியுமோ அவ்வளோக்கு அளவு வச்சு விட்டாச்சு. இப்போ வந்து இதில் வந்து அந்த ஸ்பூனு, ஃபோர்க்கு எல்லாத்தையும் நம்ம வந்து வைக்க போகிறோம். இது வைக்கும்போதும் என்ன அப்படின்னா, அந்த கரண்டி வைக்கும்போது என்ன அப்படின்னா, அந்த கரண்டியில் நம்ம கை பிடிப்போம்ல, அந்த இடம் பின்பகுதி பார்த்திங்கன்னா பள்ளமாக இருக்கும். என்ன இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி பள்ளமாக நீங்கள் வச்சிங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, நம்மளுக்கு அந்த தண்ணிலாம் மேலேருந்து விழும்போது அந்த பள்ளமான பகுதியில் அப்படியே தண்ணி கெட்டி நின்ன மாதிரி நிற்கும். நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணி முடித்த பிறகு ஓப்பன் பண்ணால் அந்த பள்ளமான பகுதியில் அந்த தண்ணிலாம் நிற்கும். அதனால் இந்த கரண்டியெல்லாம் இந்த மாதிரி கமத்தி போடணும். ஆனால் இருக்குல்ல, இந்த பள்ளமான பகுதியை மேலே பார்த்து வைக்கக்கூடாது, கீழே பார்த்து உங்களுக்கு வைக்கணும். ஆனால் குழிக்கரண்டியை நம்ம அப்படி பண்ண முடியாது, ஏன்னா உள்பகுதி தான் நல்லா விளக்கணும். அதனால் நான் நேராக கமத்தி போட்டிருக்கேன். ஒரு சில இதில் ஏன்னா இது உள்ள கரண்டிக்குள்ளே அந்த குழி மாதிரி இருக்கிற இடத்துல அழுக்காக இருக்கும். அதனால் நான் இதை வச்சுருக்கேன். ஆனால் என்ன அப்படின்னா, நம்ம விளக்கி முடித்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா சில நேரம் வந்து அந்த தண்ணி வந்து அந்த பள்ளமான பகுதியில் கொஞ்சம் நிற்கும். மோஸ்ட்லி வந்து நான் வந்து இதில் ட்ரையரும் சேர்த்து போட்டுருவேன். கொஞ்சம் ட்ரை ஆகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை போட்டு விட்ருவேன். அப்படி போடும்போது கொஞ்சம் அந்த சூடான அந்த ஹீட்டான தண்ணியை தான் இது போட்டு கழுவும். அப்புறம் அந்த ட்ரையரில் வந்து கொஞ்சம் அது என்ன ஆகும்னா நல்லா ட்ரை ஆயிரும். ஆனால் சில நேரம் அந்த மாதிரி பின்னாடி மேல் பகுதியில் இப்படி பார்த்துணுன்னா கொஞ்சம் தண்ணி வச்சு இருக்கும் கண்டிப்பாக. அப்புறவு ஒரு சில நேரம் மட்டும் நம்ம 2வது ட்ராயரில் நிறைய பாத்திரத்தை போட்டால் அந்த கரண்டி உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. எல்லா கரண்டியெல்லாம் ரொம்ப க்ளீனாக க்ளீன் பண்ணணும்லாம் நான் சொல்ல மாட்டேன். 1 2 அப்படி இருக்குது. 2வது ட்ராயரில் கொஞ்சமாக வந்து நீங்கள் வந்து பாத்திரத்தை கம்மி பண்ணி கொஞ்சம் கேப்பு விட்டோன்னா அந்த கேப்புக்கு ஊடையிலேருந்து அந்த தண்ணி ஃபோர்ஸாக வரும்போது நம்மளுக்கு அந்த கரண்டி வந்து நல்லாவே க்ளீன் ஆயிரும். நான் பார்த்திங்கன்னா அந்த 2வது அடுக்கில் வந்து பாத்திரம் கம்மியாக வச்சதால் நல்லாவே இது வந்து க்ளீன் ஆகியிருந்தது. இந்த மாதிரி ஸ்பூனு எல்லாம் போடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வரையாக இருக்கும், அந்த மாதிரி சைடில் இப்படி படுக்கிற மாதிரி கூட வைக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன வரையில் நிறைய ஸ்பூன் இருந்ததுன்னா இந்த மாதிரி நான் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி படுக்கிற மாதிரி சேஃபில் வந்து நீங்கள் அந்த ஸ்பூன் எல்லாமே வைக்கலாம். ஐ சேஃபில் நீங்கள் இந்த மாதிரி படுக்க வச்சுக்கலாம். இப்படியும் போட்டு வைக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு அந்த பெரிய பெரிய கரண்டி இருக்கிறதால இப்படி வச்சோம் அப்படின்னா தட்டும். அதனால் 1 2 ஐட்டத்தை மட்டும் நான் உங்களுக்கு இப்படி வச்சு காமிக்கிறேன். மோஸ்ட்லி இந்த கரண்டியிலலாம் குழிக்கரண்டியிலலாம் அந்த குழிப்பகுதியில் தான் அழுக்கு இருக்கும். அதனால் இப்படி தலகுப்புற கமத்தி வச்சுருக்கேன். நம்ம வந்து இதை மூடிடலாம். இப்போ இதான் 2வது ட்ராயர். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேப் நிறைய இருக்குது பாருங்கள். எங்களுதில் கேப் ரொம்ப கம்மியாக இருந்ததுனா தான் மேலே உள்ள ஸ்பூன் வந்து கண்டிப்பாக விளக்குது வந்து கொஞ்சம் ஸ்மாராக தான் விளக்குது. இப்போ வந்து ஓரளவு கேப் இருக்கிறதால இது வந்து நல்லாவே க்ளீன் பண்ணி எனக்கு கொடுத்ததுங்க. இப்போ அவ்வளோந்தான், எல்லாம் முடிஞ்சுது. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த ஃபேன் இது வந்து என்னென்னா, அந்த பாத்திரம்லாம் வச்ச பிறகு ஒரு டைம் வந்து நீங்கள் வந்து இது இப்படி சுற்றி விட்டு பார்த்துக்கணும். இந்த மேலே உள்ள ஃபேனு, அப்புறம் அடியில் ஒரு ஃபேன் இருக்குது பாருங்கள், கீழே ஒரு அடியில் ஒரு ஃபேன் இருக்கும். இதை தள்ளிட்டு கீழே இப்படி கையை வச்சு அந்த அடியில் ஒரு ஃபேன் தெரியுதுல, நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். அதையும் வந்து இப்படி சுற்றி விட்டு பார்க்கணும். ஏன்னா எந்த பாத்திரமாவது அந்த கைப்பிடி இருக்குல்ல, அது ஒருவேளை கீழே வந்து அந்த ஏன்னா எல்லாமே வந்து அந்த ட்ராயர் மாதிரி இருக்கிறதுலாம் ஹோல் இருக்குல்ல, அந்த ஹோலோடி ஏதாவது ஒரு குக்கரு கைப்பிடியோ ஏதோ ஒன்று கீழே வந்து தட்டிச்சு அப்படின்னா அந்த ஃபேன் வந்து உடஞ்சிரும். ஏன்னா அது ஃபேனை வச்சு சுற்றி தான் தண்ணியை எல்லா இடமும் ஃபோர்ஸ் ஆக்கிங்கிறதால அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். அதை மட்டும் கவனிச்சுக்கிடணும். இப்போ இதை ஆன் பண்ணிடலாம். இப்போ வந்து இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த பட்டனை வந்து ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ணிட்டா இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டு வர ஆரம்பிச்சிரும். இதில் வந்து
முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆட்டோ, அப்புறம் இன்டென்சிவ் கடாய், அப்புறம் நார்மல், அப்புறம் ப்ரீ ரெயின்ஸ், அப்புறம் ஃபேவரைட், அப்புறம் ஸ்டார்ட் இன் அவர், ரிமோட் ஸ்டார்ட், எக்ஸ்ட்ரா ட்ரை, இன்டென்சிவ் ஜோன், ஹாஃப் லோட், ஸ்பீட் பர்ஃபெக்ட் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும் நம்மளுக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நார்மலாக போடுறது அப்படின்னா அந்த ஆட்டோ தான் போடுவேன். இது வந்து அந்த எத்தனை டிகிரியில் வந்து அந்த ஹீட்டு வந்து அந்த பாத்திரத்தை விளக்கும் அந்த தண்ணியில் அப்படிங்கிற மாதிரி அவங்க காமிச்சிருப்பாங்க. 50 டிகிரி, இது வந்து 45 to 65 டிகிரி அந்த மாதிரி உங்களுக்கு அந்த டிகிரி எவ்வளோ, இது 70 டிகிரி, இது 65 டிகிரி அப்படிங்கிற மாதிரி அந்த ஹீட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க போட்டிருப்பாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் இதை ஆன் பண்ணுறேன். இது வந்து அந்த எக்கோவை ஆன் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து டைமிங் காமிக்கும். அதாவது 3.45, இது 3.25 மணி நேரம் வந்து இது வந்து பாத்திரம் விளக்குங்கிற மாதிரி காமிக்குது. இப்போ வந்து நம்ம அவ்வளோ நேரம் நம்மளுக்கு பாத்திரம் விளக்க வேண்டாம். அப்போ இதை கம்மி பண்ணணும்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வந்து இந்த ஸ்பீட் பர்ஃபெக்ட் அப்படின்னு இருக்கலாம், இதை ப்ரெஸ் பண்ணணும்னா இந்த டைமிங் வந்து கம்மியாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா 1.5 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு பட்டனையும் இங்கே ஆன் பண்ணிவிட்டு, இப்போ இது இன்டென்சிவ் கடாய் அப்படின்ட்டு இருந்ததில்ல, இதை நான் நார்மலாக இது தான் யூஸ் பண்ணுவேன் ஆட்டோ. இதை நான் இப்போ ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஆட்டோவை ப்ரெஸ் பண்ணும்போது 2.15, 2.25 மணி நேரம் இது வந்து பாத்திரம் விளக்குங்கிற மாதிரி காமிக்கி. இதில் வந்து இதை கம்மி பண்ணணும்னா ஸ்பீட் பர்ஃபெக்ட், இதை நம்ம இப்போ கம்மி பண்ணும்போது இது வந்து 1.25 மணி நேரமாக ஆகிரும். நான் இப்படி தான் போட்டு வைப்பேன். அப்புறம் நான் இன்னொன்று என்ன பண்ணுவேன்னா எக்ஸ்ட்ரா ட்ரை, அதாவது மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணிலாம் நிற்கும், அந்த மாதிரி நிற்காமல் இருக்கணும் அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா ட்ரையை நான் வந்து ப்ரெஸ் பண்ணிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1.37 மினிட்ஸ் வந்து இது வந்து என்னென்னா பாத்திரம் விளக்கும். அந்த மாதிரி தான் நான் போட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம இப்போ இது இப்படி போட்டுட்டு ஒவ்வொன்றையும் இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பட்டனையும் ஆன் பண்ணிவிட்டு இந்த ஸ்பீட் பர்ஃபெக்டாக அமைக்கி நீங்கள் டைமிங்கை கம்மி பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா ட்ரையை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இப்படி ஸ்டார்ட் பட்டனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து என்ன ஆகும்னா ஒர்க்காக ஆரம்பிச்சிடும். இப்போ சவுண்டு கேட்குது பாருங்கள், இப்போ சவுண்டு கேட்குது. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஆட்டோவை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த ஸ்பீட் பர்ஃபெக்ட்டும் கொடுத்து இந்த எக்ஸ்ட்ரா ட்ரையும் கொடுத்து 137 இருக்குது. இப்போ வந்து இது வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து இனிமேல் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நான் வந்து லைட்டாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் இது எப்படி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்படி அது இந்த பார்த்தீங்கன்னா இப்போ வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் திறக்கலாம், ஆனால் கையை உள்ளே விடக்கூடாது, தண்ணிலாம் விழுது பாருங்கள். ஏன்னா சூடான தண்ணி உள்ளே வரும், அந்த மாதிரி கையையே விட்டு ஏதாவது பாத்திரம் எடுக்கன்னு எடுத்துடக்கூடாது. இவ்வளோந்தாங்க. இதை இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு அது பாட்டுக்கு நம்மளுக்கு வந்து எவ்வளோ நேரம் வேணுமோ அந்த கொடுத்த டைம் வரைக்கும் நம்மளுக்கு விளக்க ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து விளக்கி முடிச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதில் வந்து விளக்கி முடித்து கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு 2 கரண்டி நான் எடுத்துகிட்டேன், எனக்கு அவசரமாக தேவைப்படுதுன்னு. ஆனால் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணியிருந்ததுங்க. இங்கே பாருங்கள், நீட்டாக க்ளீன் பண்ணியிருந்தது இன்றைக்கி. ஏன்னா அந்த 2வது ட்ராயரில் வந்து கம்மியான பாத்திரம் வச்சதால் தண்ணிலாம் நல்லா ஃபோர்ஸாக வந்து நீட்டாக ரொம்ப அழகாக எந்த இதுலேயுமே வந்து எந்த அழுக்குமே இல்லாத மாதிரி சூப்பராக, அதாவது கொஞ்சம் அழுக்கு இருக்குது, ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா அது இந்த ஸ்பூன் பகுதியில் மட்டும்தான் வருமே தவிர வேறு எந்த பாத்திரத்துலேயும் வராது. இப்போ பாருங்கள், இதை காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணியிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துரும். அதாவது அந்த அழுக்கு அப்புறம் எண்ணெய் கசடு எது இருந்தால் எண்ணெயே இருக்காது, அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு நம்ம தேய்க்கும் போது கூட அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்காது. இது வந்து சூப்பராக தேய்ச்சி கொடுத்துரும். ஏன்னா வந்து சூடான தண்ணிங்கிறதால என்ன பாருங்கள், அந்த இது அந்த கப்புலாம் அவ்வளோ அழுக்காக நான் உள்ளே போட்டேன். எல்லாமே சூப்பராகிட்டு. அலுமினிய பாத்திரம் நார்மலாக போடக்கூடாதும்பாங்க, நான் ஏதாவது 1 2 எப்போமாவது போட்டுருவேன். குக்கர் வைக்கலாம், ஆனால் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும், லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ பாருங்கள், நான் இதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், எல்லாமே நீட்டாக க்ளீன் ஆகிட்டு. இது வந்து அந்த நடுப்பகுதியில் கருப்பாக இருக்கிறது வந்து
கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி. இதில் வந்து இன்னொன்று என்னென்னா, அடி பிடிக்கிற மாதிரி பாத்திரத்தெல்லாம் நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணி தான் போடணும். அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். அப்புறம் காப்பி கரையெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு யோசிக்காதீங்க. நீங்கள் கொஞ்சம் நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிட்டு தான் உள்ளே போடணும். இதில் அந்த பாருங்கள் எல்லாமே சூப்பராக க்ளீன் பண்ணிட்டுங்க. நல்ல யூஸ்ஃபுல் தான். எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி வேலைகள் பார்க்கும்போது இந்த பாருங்கள் நான் சொன்னேன் பாருங்கள், இந்த குழிப்பகுதியில் கொஞ்சம் தண்ணி நிற்கும்னு எல்லாம் என்ன பாருங்கள், அந்த குக்கரில் வந்து தண்ணி கொஞ்சம் நின்றுது. அப்புறம் குக்கர் பாருங்கள், குக்கரை நீட்டாக க்ளீன் பண்ணிட்டு அவ்வளோதான். சூப்பராக அந்த குக்கர் எல்லா பகுதியிலும் க்ளீன் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு கீரை பட்டிருந்துச்சு அப்படின்னா ஓரத்தில் ரொம்ப காஞ்சி போய் இருந்துச்சுன்னா சில நேரம் இருக்கும். ஆனால் மோஸ்ட்லி க்ளீன் பண்ணிடுங்க. அந்த சூடுலேயே வந்து அந்த ஏதாவது கரை இருந்துச்சுன்னா குவந்து அழகாக க்ளீன் பண்ணிடும். இவ்வளோ தான் சூப்பராக க்ளீன் பண்ணிட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தேங்க்யூ.